ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இலவச டிராக்டர் திட்டம். அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு இலவசமாக டிராக்டர் வழங்குவதற்காக ரூபாய் 2.5 லட்சம் வரை மானியம் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த திட்டத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இது யார் யாருக்கு கிடைக்கும், எப்படி வாங்குறது அப்படிங்கிற முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விவசாயிகளின் விவசாய உற்பத்தியை மற்றும் வருவாயை அதிகரிக்கக்கூடிய ஒரு முக்கிய திட்டமாக இந்திய அரசு இதனை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த திட்டத்தின் அடிப்படையில் டிராக்டர் விநியோக திட்டம் என அழைக்கப்படுகிறது. இந்த திட்டத்தின் அடிப்படையில் இலவச டிராக்டர் வாங்குவதற்காகவும் அல்லது டிராக்டர் வாங்குவதற்கு மானியமாகவும் ரூபாய் 2.5 லட்சம் வரையிலான மனமோது வழங்கப்பட்டு வருகிறது. இதற்கு என்னென்ன தகுதி வேண்டும் என்பதனை இப்போது பார்க்கலாம். 2.5 ஏக்கருக்கும் குறைவான நிலம் வைத்திருக்கும் விவசாயிகளாக இருக்க வேண்டும். அவர் சிறு மற்றும் குறு விவசாயிகளாக இருந்தால் இந்த திட்டத்தில் பொருந்தும். இந்த விவசாயிகள் சொந்தமாக டிராக்டர் வைத்திருக்கக்கூடாது என்பது முதல் நிபந்தனையாக கருதப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் விவசாயிகள் கண்டிப்பாக விவசாய பணிகளில் மட்டுமே ஈடுபட வேண்டும் அப்படின்னு கூறியிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த திட்டத்தினோட பலன்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இத்திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள விவசாயிகளுக்கு இலவசமாக டிராக்டர் வழங்கப்படும் அல்லது புதிய டிராக்டர் வாங்குவதற்கு போதுமான மானியமானது வழங்கப்படுகிறது. மாநில அரசு மற்றும் டிராக்டரின் விலையை பொறுத்து மானியத்தின் தொகையானது ஒவ்வொரு மாநிலத்திற்கு ஏற்ப மாறுபடும் என்று இந்திய அரசானது தெரிவித்துள்ளது. இதனை எப்படி பதிவு செய்கிறது, எந்த அலுவலகத்தை அணுகி நாம் இதனை வாங்குவது அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். ஸோ விவசாயிகள் தங்கள் ஊரில் உள்ள உள்ளூர் வருவாய் அலுவலகத்திற்கு சென்று அந்த மாநில அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட போர்ட்டல் அல்லது ஆஃப்லைன் மூலம் திட்டத்திற்கு பதிவு செய்யலாம். இத்திட்டத்தில் இந்திய அரசின் வேளாண்மை மற்றும் விவசாயிகளின் நல அமைச்சகத்தால் மாநில அரசுகளுடன் இணைந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்திற்கு ஒதுக்கப்பட்டுள்ள பட்ஜெட் மாநில அரசு மற்றும் திட்டத்திற்கு தகுதியான விவசாயிகளின் எண்ணிக்கையை பொறுத்து மாறுபடும். ஒட்டுமொத்தமாக இலவச டிராக்டர் திட்டம் மற்றும் சிறு குறு விவசாயிகளுக்கான டிராக்டர் வழங்குவதற்காகவும் அதன் மூலம் அவர்களின் விவசாய உற்பத்தியின் மற்றும் வருவாயை அதிகரிப்பதற்காகவும் உதவுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான அடுத்தடுத்த லேட்டஸ்ட் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு பயனுள்ள தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.